வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். ஒரு வழியாக நம்மளும் மீன் தொட்டி செட் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே மீன் தொட்டி இருந்துச்சு. மீன் வளர்க்குறத விட்டு ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க. அது அப்படியே தண்ணியோடு விட்டனால அப்படியே சால்ட்டு ஃபார்ம் ஆன மாதிரி அப்படியே இதுவாகிடுச்சு. இதை க்ளீன் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு தனியாகவே ஒரு ஆசிட் மாதிரி அக்வாரியமில் இருக்குது. இதை கழுவுறதுக்குன்னு தனியாக அங்கேயே கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த டப்பா ஒரு டப்பா 20-30 ரூபா வரும். இதெல்லாம் சரியாக தெரில, வாங்கிக்கிங்க. இது வாங்கினீங்கன்னா நல்லா கழுவிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அப்படியே அந்த அந்த ஒயிட்டாக இருக்க ஃபுல்லாக கொஞ்சம் நேரம் அது மேலே அப்படியே துணி வச்சு லைட்டாக தொடச்சிட்டு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது துடைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட் கலரில் மாவு மாதிரி ஒட்டுது. இதை லைட்டாக தொடச்சிட்டு அது மேலே அப்படியே ஆசிட் அடிச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிட்டு வந்துடும். கல்லில் நம்ம நார்மலாக இந்த ஸ்டோன் ஃபுல்லாமே சங்கு இதெல்லாம் அப்படியே நார்மல் தண்ணியிலே கழுவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட டாப்புக்கு தொட்டிக்கு மேலே வைக்கிற டாப்புக்கு அப்படியே பெயிண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா 24 கேரட் கோல்டு. அந்த பெயிண்ட் அப்படி தான் சொல்லியிருக்காங்க அதில், அந்த மாதிரி. ஆனால் லைட்டாக மின்ற மாதிரி இருக்குது. இது நம்ம நார்மலாக நம்ம புறா கூண்டு அடிக்கும் போது அந்த பாக்ஸு ஆப்பிள் பாக்ஸுவே டாப்பு செஞ்சாச்சுங்க. வாங்குறதுக்கெலாம் அந்தளவுக்கு ஒன்றும் நம்ம அதை வாங்கி ஒன்றும் இது பண்ணுறதுக்கு பேசாமல் இதிலே செஞ்சிடலான்னு சொல்லிட்டு நம்மளே செஞ்சாச்சு. எல்லாம் நம்மளோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தானே, எல்லாமே செஞ்சாச்சு, நம்மளே செஞ்சுக்கிட்டாச்சு. அப்படியே பெயிண்டிங் பண்ணிவிட்டு லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு தங்கத்தில் செஞ்ச டாப் மாதிரி ஆயிடுச்சு. இந்த டாப்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம பண்ண வேண்டியது அந்த தொட்டியை கழுவணும். கழுவுறதுக்கு வந்து ஒரு பழைய தொட்டியை வச்சு நான் கழுவி காமிக்கிறேன். நம்மகிட்ட அந்த பெரிய தொட்டியை கழுவின வீடியோ இல்லை, பழைய தொட்டியை கழுவி காமிக்கிறேன். அதுவே பாருங்கள், அதில் உள்ள உப்பெல்லாம் கிளியர் ஆகி நல்லா பளபளன்னு இருக்கும். அதுவும் நல்லா கழுவிருந்தேன்னா டைம் எடுத்துக்கணும்னா இன்னும் நல்லா கழுவலாம். இது பெரிய தொட்டி, இது கழுவி முன்னாடியே வச்சாச்சு, அது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அப்புறம் இது கழுவி முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கங்க. அந்த ஆசிட் இருந்துச்சுன்னா ஃபால்ட் ஆயிரும் மீனுக்கு. இப்போ மீன் வாங்க போகிறதுல பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே செடி நிறையா இருந்துச்சுங்க. மீன் கம்மியாக இருந்துச்சு. இங்கே செடி நிறையா வச்சுருந்தாங்க. இன்டோர் அவுட்டோர் பிளான்ட் செடிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. ஸ்ட்ராபெரி, திராட்சை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரோஜா செடிலாம் நிறையா இருந்துச்சு. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நமக்கு ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. அப்புறம் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குனே வரும். நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். புறா பற்றின தகவல், மீனை பற்றினது, பெட்ஸை பற்றின தகவலாம் நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். போய் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு பரவாயில்ல, ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா இந்த பூச்செடி, இந்த தென்னை மரம், பாக்கு மரம், இந்த குட்டி குட்டி சாமந்தி பூ இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த சைடும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி நிறையா அவுட்டோர் பிளான்ட் நிறையா வச்சுருந்தாங்க. இதெல்லாம் திரும்பிட்டு இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே நம்மளோட மெயின் ஐட்டமான புறா தாங்க. புறா பார்த்திங்கன்னா இங்கே எல்லா வகையான புறாவுமே முன்னாடி இருந்துச்சு. இப்போ ஸ்கூல் டைம்ங்கிறனால எதுவும் இல்லை. லீவ் டைம்னால் எல்லாம் வந்துடும். இங்கே தான் நம்ம புறா கொடுக்குறது, விற்கிறது எல்லாமே இங்கே தாங்க பண்ணிகிட்டு இருக்கோம். அடுத்து மீன் செக்ஷனுக்கு போனோம்னு பார்த்திங்கன்னா இங்கே மீன் எல்லாமே பெரிய பெரிய தொட்டியில் செட் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணி கம்மியாக இருக்கிறது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா மீன் கொத்தி இதுவாயிரும். இது ஃபுல்லாமே கொய்க்கார்ப்பு, எல்லாமே 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் இருந்துச்சு. இங்கிட்டு பார்த்திங்கன்னா இதுவும் கொய்க்கார்ப்பு, அந்த கட் பீஸ் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இதுவும் அதே மாதிரி குட்டி குட்டியாக அந்த கட் பீஸ் மாதிரியே கலர் கலராக இருந்துச்சு. பாதி மீனோட பேர்லாம் நமக்கு தெரியாது. ரொம்ப நாள் ஆச்சு மீன் வளர்த்து, 2-3 வருஷம் ஆச்சு. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாலி, ஒயிட் மாலி, பிளாக் மாலி, இந்த மாதிரி இதெல்லாம். இந்த இருக்க கண்ணாடி தொட்டிக்குள்ளே ஏதோ அசைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்ன மீன் இருக்குன்றதெல்லாம் நிறையா நத்தை தாங்க இருக்குது, உயிரோட தான் இருக்குது. இதுலேயும் அதே மாதிரி கட் பீஸு, இதுலேயும் குட்டி குட்டி மீன் தான் இருக்குது. ஆனால் என்ன மீனுங்கிறது தெரில, நிறையா மீனில் சும்மா தான் இருக்குது. இங்கேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு ஒயிட் கலர் மீனில் புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரியாக வித்தியாசமாக இருந்துச்சு. அதை பாருங்கள், ஒயிட் கலரில் புள்ளி புள்ளியாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இந்த மோட்ரு எல்லாத்துக்கும், இந்த தொட்டி எல்லாத்துக்கும் ஏர் சப்ளை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே மோட்ரு தாங்க இருக்குது. எனக்கு அதுதான் பெரிய ஆச்சரியமாக போச்சு. அடித்து நவுத்திட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக 3 கொய்க்கார்ப்பு 4 மாலி வாங்கிட்டோம். ஒயிட்டில் 2, பிளாக்கில் 2. கடைசியாக அம்மாவுக்கு இந்த ரெட் கலர் சாமந்தி பூவும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. 4 ஒயிட்டு, இது 2 ஒயிட் மாலி, 2 பிளாக் மாலி, 3 கொய்க்கார்ப்பு வாங்கிட்டோம். கடைசியாக மீன் தொட்டிக்கில் மீன் விட்டதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வீடியோ விடுறது எடுக்க முடியல, நான் ஒரு ஆள் வீடியோ எடுத்துக்கிறதுனால கடைசியாக விட்டு முடிச்சாச்சு. நம்மளும் ஒரு வழியாக மீன் தொட்டி செட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் மீன் வாங்கி விடணும். ப்ளூ லைட்லாம் போட்டதுக்கப்புறம் பாருங்கள் பட்டை கிளப்புது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் நண்பா. மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திக்கலாம். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.